ஹை டியூஸ்டே மார்னிங் கவுனி அரிசி கஞ்சி தான் செய்ய போகிறேன். பாப்பா எங்களுக்கு எல்லாத்துக்குமே சேர்த்து இதே தான் செஞ்சுக்க போகிறேன். நைட்டே நான் இதுக்கு கவுனி அரிசி ஊற வச்சுட்டேன். இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கேன். வெண்டைக்காய் வாங்கிட்டு வந்துருந்தே மறந்தாச்சு. நேற்று தான் பார்த்தேன். ஸோ நைட்டே வாஷ் பண்ணி வச்சுட்டேன் ட்ரை பண்ணுறதுக்காக. மார்னிங் எழுந்து நம்ம துணி வச்சு துடைக்கணும் அப்படிங்கிறதுல இல்லை, நைட்டே வாஷ் பண்ணி வச்சுட்டோம்னா தண்ணி எல்லாமே அப்படியே ட்ரை ஆயிரும். காடை முட்டை வாங்கிட்டு இருந்தது. அதை ஒரு 10 முட்டை இருந்தது. அதை கல்லுப்பு சேர்த்து வேக வச்சுட்டேன். இது தொக்கு மாதிரி தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். எப்போதும் போல் எண்ணெயில் கடுகு, உளுத்தம்பருப்பு, வெங்காயம் நல்லா வதக்கிட்டு 1/2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, குழம்பு மிளகாத்தூள், மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இது கூட ஒரு தக்காளி சேர்த்து வதக்கிட்டு இது நல்லா தொக்கு பதத்துக்கு வந்ததுக்கு பின்னாடி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு உப்பு சேர்த்து 5 நிமிஷம் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த காடை முட்டையை தோல் உரிச்சிட்டு ஆஃபாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துட்டு லைட்டாக பெரட்டணும், ரொம்ப கிளறிடக்கூடாது. வெண்டைக்காய் பொரியலில் சாதம் பெரட்டிட்டு இதை சைட் டிஷ்ஷாக வச்சுட்டேன். இது கவுனி அரிசி கஞ்சிக்குமே சைட் டிஷ்ஷாக சூப்பராக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.